வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் செல்லப் பிள்ளையே, என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு கஷ்டம் என்று நீ அமைதியாக அழும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு தெரியும். வெளியில் நீ சிரித்துக் கொண்டிருந்தாலும் உள்ளே எவ்வளவு வலி சுமக்கிறாய் என்பதையும் நான் அறிவேன். சில நேரங்களில் எல்லோரும் இருந்தும் யாரும் இல்லாத மாதிரி உனக்கு தோன்றுகிறது. இனி என் வாழ்க்கை மாறுமா என்று மனம் தினமும் கேட்கிறது. ஆனால் என் பிள்ளையே, நீ மறந்துவிடாதே, நீ தனியாக இல்லை. நீ நடக்கும் ஒவ்வொரு பாதையிலும் உன் கையை பிடித்து நான் நடந்து கொண்டிருக்கிறேன். நீ கீழே விழாமல் இருக்க உனக்கு தெரியாமல் பல தடைகளை நான் தடுத்து நிறுத்திக் கொண்டிருக்கிறேன். இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கும் தாமதங்களும் கண்ணீர்களும் வீணில்லை. அது உன்னை உடைக்க அல்ல, நீ வேண்டிக் கேட்ட வாழ்க்கைக்காக உன்னை தயார் செய்யதான். நீ பல இரவுகள் தூங்காமல் கவலைப்பட்டிருக்கிறாய். யாரிடமும் சொல்லாமல் மனதுக்குள் அழுதிருக்கிறாய். முருகா, நீ இருக்கியா என்று கூட சில நேரம் கேட்டிருக்கிறாய். அதற்காகத்தான் இன்று நான் உன்னிடம் பேச வந்தேன், என் செல்லக் குழந்தையே. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என்னை நம்பி ஒரு அடியெடுத்தால் நான் உன்னை 10 அடிகள் முன்னேற்றுவேன். நீ சுமக்கும் பாரத்தை இனி தனியாக சுமக்க வேண்டியதில்லை. அதை என்னிடமே ஒப்படைத்துவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ நினைத்தது நடக்காமல் போய்விட்டது என்று கவலைப்படுகிறாய். ஆனால் நான் உனக்காக வைத்திருப்பது நீ இழந்ததை விட மிகப்பெரிய ஆசீர்வாதம். சில கதவுகள் மூடப்பட்டது உன்னை தடுக்க அல்ல, உனக்கான சரியான கதவை திறக்கத்தான். ஒரு நாள் வரும், அன்று நீ இன்றைய கண்ணீரை நினைத்து சிரிப்பாய். இதற்காகத்தான் முருகன் என்னை காத்திருந்தான் என்று புரிந்து கொள்வாய். உன் வீடு சந்தோஷத்தால் நிரம்பும், உன் மனம் அமைதியால் நிரம்பும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை மெதுவாக உன்னை தேடி வரும். ஆனால் என் பிள்ளையே, அதுவரை ஒரு விஷயம் மட்டும் செய். பயப்படாதே, சோர்ந்து போகாதே, உன்னை நீயே வெறுத்துக் கொள்ளாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கையை பிடித்து வழி நடத்திக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் எல்லாம் சரியாகும் நேரம் மிக அருகில் இருக்கிறது. நம்பிக்கையுடன் இரு, முன்னேறு. நீதியை இந்த முருகன் பார்த்துக் கொள்வேன். யாமிருக்க பயமேன் குழந்தையே.